மாணவ மாணவிய செல்வங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அஸ்வின். தமிழகத்தில் கனமழை காரணமாக நாளைய தினம் தட் இஸ் ஆன் November 13th அன்னைக்கு எந்தெந்த டிஸ்ட்ரிக்ட் ஹாலிடேங்கிறத பார்க்கலாம். சென்னை டிஸ்ட்ரிக்டில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடே, செங்கல்பட்டு டிஸ்ட்ரிக்டில் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே, காஞ்சிபுரம் டிஸ்ட்ரிக்ட்லையும் ஸ்கூல்ஸுக்கு மட்டும் ஹாலிடே, திருவள்ளூரில் போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ் ஹாலிடே. இதெல்லாம் ரெயின்காக விட்டுருக்காங்க. தஞ்சாவூரில் வந்து பார்த்திங்கன்னா ராஜராஜ சோழனுடைய பர்த்டே செலிப்ரேஷனுக்காக போத் ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு நாளைக்கு ஹாலிடே சொல்லியிருக்காங்க. இது தவிர கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் ரெயின் காரணமாக ஸ்கூல்ஸ் அண்ட் காலேஜஸ்க்கு நாளைக்கு ஹாலிடே டிக்ளேர் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் இப்போ வரைக்கும் வந்திருக்க அப்டேட். ஸோ இப்போ டைம் எக்ஸாக்டாக 7:50 PM ஆகுது. டில் நவ் இத்தனை டிஸ்ட்ரிக்ட்டுக்கு தான் அப்டேட் சொல்லியிருக்காங்க. அண்ட் சம் மோர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் மேபி அனௌன்ஸ்டு. இன்னும் சில டிஸ்ட்ரிக்ட் வந்து அறிவிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்னென்னா, கடலூர் மாவட்டத்தில் நாளைய தினம் பள்ளி கல்லூரிகள் எல்லாமே செயல்படும் சொல்லிட்டாங்க. ஏன்னா கடலூர் டிஸ்ட்ரிக்டில் கிட்டத்தட்ட தொடர்ந்து ஒரு 14 நாட்கள் கிட்ட லீவு வந்திருக்கும். அதனால் அந்த லீவ் இப்போ முடிச்சுட்டு நாளையிலேருந்து பள்ளிக்கல்லூரிகள் எல்லாமே இயங்கும் அப்படின்னு சொல்லி கடலூர் டிஸ்ட்ரிக்டில் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. பாண்டிச்சேரி காரைக்காலுக்கு இப்போ வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரலை. ஏற்கனவே ஒரு ஃபேக் நியூஸ் தான் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருந்துச்சு. அதுதான் இப்போயும் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. யாரும் நம்ப வேண்டாம். பாண்டிச்சேரி காரைக்காலில் இப்போ வரைக்கும் எந்த அனௌன்ஸ்மெண்ட்டுமே வரலை. விச் மீன்ஸ் நாளைக்கு மேபி ஸ்கூல்ஸ் காலேஜஸ் வழக்கம் போல் செயல்படும் அப்படிங்கிறது தான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், ஸோ திஸ் இஸ் தி அப்டேட். அண்ட் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ ஆக்சுவலாக 2 குரூப் இருக்குது. நீங்கள் எதில் வேணாலும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் வந்து நமக்கு போஸ்ட் பண்ணிடுவோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரூப்போட லிங்க் இது தான். நீங்களே பார்த்துக்கோங்க, உங்களுக்கே தெரியும். அஸ்வின் யூடியூப் சேனல் அப்படின்னு சொல்லி ஸ்பெல்லிங் கரெக்டாக நீங்கள் சர்ச் பண்ணிங்கனாலே வந்துடும். இன்னொரு குரூப்புக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா TN_EDU_news அப்படின்னு சொல்லி போட்டிங்கனாலும் வந்துடும். ஸோ மோஸ்ட்லி இந்த சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக உங்களுக்கு வந்து கிடச்சிரும். ஓகேவா? ஸோ ரெண்டுலேயுமே ஜாயின் பண்ணுறனாலும் பண்ணிக்கோங்க, அப்டேட்ஸ் கிடைக்கணும் அப்படின்னா. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், தட்ஸ் இட். தேங்க்யூ.